வெல்கம் கைஸ். இந்த வீடியோவில் நம்ம ஒரு ஏர்க்ராஃப்ட் மேலே ஆக்ட் ஆகக்கூடிய கைரோஸ்கோபிக் கப்புலையும் அதோடைய எஃபெக்டையும் ரொம்ப சுலபமான எதையுமே நீங்கள் மக்கப் பண்ண தேவையில்லை, ஈஸியாக நீங்கள் அதை புரிகிற மாதிரி நான் சொல்கிறேன். ஓகே, ஆக்சுவலி ஒரு ரொட்டேட்டிங் எலிமெண்ட் ஒரு ஆப்ஜெக்டில் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். எக்ஸாம்பிள், நம்ம ஏர்க்ராஃப்டில் ப்ரொப்பலர்ஸ் எல்லாம் ரொட்டேட்டிங் எலிமெண்ட்ஸ். அந்த ரொட்டேட்டிங் எலிமெண்ட்ஸ், அந்த ப்ரொப்பலர்ஸ் எல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஏர்க்ராஃப்ட் மேலே ஒரு கப்புலை க்ரியேட் பண்ணும். எப்போ க்ரியேட் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஏர்க்ராஃப்ட் ஒரே ஸ்ட்ரெயிட் லைன்லேயே போய்கிட்டு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பிரச்சனை இல்லை. ஒருவேளை அந்த ஏர்க்ராஃப்ட் ரைட் சைடில் திரும்பினாலோ அல்லது லெஃப்ட் சைடில் திரும்பினாலோ அந்த ஏர்க்ராஃப்டுடைய நோஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நோஸை இந்த கைரோஸ்கோபிக் கப்புள் ஜென்ரேட் ஆகிறனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எய்தர் அது அப்வேர்டில் லிஃப்ட் ஆகலாம் அல்லது டவுன்வேர்டில் போகலாம். இப்போ நான் உங்களுக்கு அந்த ட்ரிக்கை சொல்லித்தரேன். எதுவுமே நீங்கள் மனப்பாடம் பண்ண வேண்டாம், ஈஸியாக நீங்கள் ஸ்பான்டேனியஸாக ஆன்சர் பண்ணலாம். ஓகே, இங்கே பாருங்கள். நம்ம எடுத்துக்கிட்ட ஃபஸ்ட்டு கண்டிஷன் ப்ரொப்பலர்ஸ் எல்லாம் கிளாக் வைஸில் ரொட்டேட் ஆகுது. ஏர்க்ராஃப்டுடைய ரியர் எண்டிலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஓகே, நீங்கள் ரியர் எண்டில் நின்று பார்க்குறீங்க அப்படின்னா உங்கள் கண்ணுக்கு என்ன தெரியும்? நோஸ் தெரியும். ஒருவேளை நீங்கள் நோஸில் நின்று நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா உங்கள் கண்ணுக்கு என்ன தெரியும்? பின்னாடி இருக்கிற டெயில் தெரியும். ஓகே, ரைட். இப்போ இந்த கிளாக் வைஸ் டைரெக்ஷன் லெஃப்ட் சைடில் என்ன பண்ணுதுன்னு பாருங்கள். எப்படி இருக்குது? அப்வேர்டில் போகுது. ரைட் சைடில் டவுன்வேர்டில் வருது. ஓகே, இதை மைண்டில் வச்சுக்கோங்க. அடுத்து இப்போ நம்ம நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு வரலாம். ஏர்க்ராஃப்ட் ஒரு வேளை லெஃப்ட் சைடில் திரும்புதுன்னு வச்சுக்கோங்க. லெஃப்ட் சைடில் திரும்புது. நம்ம எங்கேருந்து பார்க்குறோம்? ரியர் எண்ட்லேருந்து பார்க்குறோம். அப்போது நம்ம கண்ணுக்கு என்ன தெரியும்? நோஸ் என்ன மாதிரி பிஹேவ் பண்ணுது அப்படிங்கிறது தான் தெரியும். ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி லெஃப்ட் சைடில் அந்த கிளாக் வைஸ் டைரெக்ஷன் எந்த மாதிரி போகுதுன்னு பாருங்கள். அப்வேர்டில் போகுதா டவுன்வேர்டில் போகுதா? அப்வேர்டில் போகுது. அப்போ கண்டிப்பாக ஒரு ஏர்க்ராஃப்டோடைய ப்ரொப்பலர்ஸ் கிளாக் வைஸில் ரொட்டேட் ஆகும்போது நீங்கள் ரியர் எண்ட்லேருந்து பார்க்குறீங்க அப்படின்னா, லெஃப்ட் சைடில் திரும்பிச்சுன்னா நோஸ் என்னாகும் அப்படின்னா அப்வேர்டில் போகும். டெயில் என்னாச்சு பார்த்தீங்கன்னா டவுன்வேர்ட்ஸில் போகும். இப்போ நம்ம கண்டிஷன் 2 பார்க்கலாம். அதே தான், ப்ரொப்பலர்ஸ் கிளாக் வைஸில் ரொட்டேட் ஆகிக்கிட்டு இருக்குது. ரியர் எண்ட்லேருந்து பார்க்குறீங்க. ஏர்க்ராஃப்ட் ரைட் சைடில் திரும்புதுன்னு வச்சுக்கோங்க. அந்த டைமில் அந்த கிளாக் வைஸ் ரொட்டேஷன் ரைட் சைடில் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். டவுன்வேர்டில் இருக்குது. நம்ம பின்னாடி இருந்து பார்க்குறோம். நம்ம கண்ணுக்கு என்ன தான் தெரியும்? நோஸ் எப்படி பிஹேவ் பண்ணுது அப்படிங்கிறது தான் தெரியும். நோஸ் டிப் ஆகும். ஓகே, நோஸ் டவுன்வேர்டில் போகும். டெயில் என்னாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்வேர்டில் லிஃப்ட் ஆகும். சூப்பர். இப்போ நம்ம ஆன்டி கிளாக் வைஸில் ரொட்டேட் ஆச்சுன்னா என்ன ஆகும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ப்ரொப்பலர்ஸ் எல்லாம் ஆன்டி கிளாக் வைஸில் ரொட்டேட் ஆகிக்கிட்டு இருக்குது. அப்போம்போது லெஃப்ட் சைடில் பாருங்கள் டவுன்வேர்ட்ஸ் இருக்குது, ரைட் சைடில் பாருங்கள் அப்வேர்டில் இருக்குது. இதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம ஏர்க்ராஃப்ட் லெஃப்ட் சைடில் திரும்புது அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த டைமில் அந்த ஆன்டி கிளாக் வைஸ் ப்ரொப்பலர் டைரெக்ஷன் லெஃப்ட் சைடில் எப்படி வருதுன்னு பாருங்கள். டவுன்வேர்ட்ஸில் வருது. அப்போ கண்டிப்பாக நோஸ் என்ன ஆகும்ப்பா? நோஸ் வில் மூவ் டுவேர்ட்ஸ் டவுன்வேர்ட்ஸ் அண்ட் டெயில் என்ன ஆகும்? அப்வேர்டில் லிஃப்ட் ஆகும். அவ்வளோதான். அதே மாதிரி தான் இப்போ ரைட் சைடில் திரும்பிச்சுன்னா ரைட் சைடில் எப்படி போகுதுன்னு பாருங்கள் டைரெக்ஷன். எஸ், அப்வேர்டில் போகுது. அப்போ நோஸ் என்ன ஆகும்? லிஃப்ட் ஆகும். டெயில் என்ன ஆகும்? டவுன்வேர்டில் போகும். அவ்வளோதான். ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு எல்லா கண்டிஷனும் புரிய வச்சாச்சு. இன்னும் ஒரே ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் நான் சொல்லிக்கிறேன். ஒருவேளை நீங்கள் ஃப்ரண்ட்லேருந்து பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒருவேளை நீங்கள் ஃப்ரண்ட்லேருந்து பார்க்குறீங்க, அப்போது நம்ம என்ன தெரியும்? நம்ம கண்ணுக்கு டெயில் தான் கண்ணுக்கு தெரியும். ஓகே, இங்கே பாரு, ஏர்க்ராஃப்டுடைய நான் ப்ரொப்பலருடைய டைரெக்ஷன் ஆன்டி கிளாக் வைஸ்னே வச்சுக்கிட்டேன். அந்த டைமில் லெஃப்ட் சைடில் பாருங்கள் டவுன்வேர்ட்ஸ் இருக்குது, ரைட் சைடில் பாருங்கள் அப்வேர்டில் இருக்குது. இதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இப்போ இங்கே பாருங்கள், ஏர்க்ராஃப்ட் லெஃப்ட் சைடில் திரும்புது. அப்போ லெஃப்ட் சைடில் திரும்பிச்சுன்னா நமக்கு என்ன கண்ணுக்கு தெரியும்? பின்னாடி இருக்கிற டெயில் தான் கண்ணுக்கு தெரியும். ஏன்னா நீங்கள் நோஸ்லேருந்து பார்த்துட்டு இருக்கிறீங்க. அப்போ டெயில் என்ன ஆகும்? லெஃப்ட் சைடில் திரும்பிச்சுன்னா டிப் ஆகும். ஓகேவா? லெஃப்ட் சைடில் திரும்பிச்சுன்னா டெயில் டிப் ஆகும். அதே நேரத்தில் நோஸ் என்ன ஆயிரும்? அப்வேர்டில் போயிடும். அவ்வளோதான். இதே மாதிரி நீங்கள் இருக்கக்கூடிய ரிமைனிங் 3 கண்டிஷன்ஸுக்கும் போட்டு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஆன்சர்ஸ் ரொம்ப பக்காவாக வந்துடும். குயிக்காக ஒரு சின்ன ப்ராப்ளம் பார்த்துடலாம். ப்ராப்ளம் போகிறதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு இதில் யூஸ் பண்ணக்கூடிய ஃபார்முலாஸ் மட்டும் ஒரு தடவை சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். ஆக்சுவலி கைரோஸ்கோபிக் கப்புள் நம்மக்கிட்ட கேட்பாங்க. அதை சி அப்படின்னு எடுத்துக்கிறோம். C = I ω ω P.
இதில் ஐனா என்ன? மாஸ் மொமெண்ட் ஆஃப் இனர்ஷியா, தட் இஸ் பேஸ்ட் ஆன் இன்ஜின் அதுக்கப்புறம் ப்ரொப்பலருடைய மாசு அதோடைய ரேடியஸ் ஆஃப் கைரேஷனை பேஸ் பண்ணி. ஓகே, I is equal to m into k square. இந்த ஃபார்முலா உங்களுக்கு ரொம்ப ஃபெமிலியராக தெரியும். அதுக்கடுத்து பாருங்கள், 2 ஒமேகா இருக்குது. நிறைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த 2 ஒமேகாவுக்கும் ஆக்சுவலான மீனிங் என்ன அப்படிங்கிறது ஒன்றும் தெரியல. அதில் 1 ஒமேகா அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த இன்ஜின் இருக்குது இல்லையா, அந்த இன்ஜினுடைய ஆங்குலர் வெலாசிட்டி. அதுக்கு ஃபார்முலா ஒமேகா is equal to 2πn/60. ரைட். ஸோ அந்த n இஸ் நத்திங் பட் இன்ஜினுடைய RPM. இப்போ நம்ம நெக்ஸ்ட் ஒமேகாவுக்கு வரலாம். அந்த ஒமேகா பி அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. தட் இஸ் நத்திங் பட் ஆங்குலர் வெலாசிட்டி ஆஃப் ப்ரிசிஷன். அப்படின்னா என்ன, இது எங்கே இருக்கும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, தட் இஸ் இங்கே பாருங்கள், இல்லை என்னெல்லாம் இருக்குது, அதோடைய ஆக்சிஸ் ரொட்டேட் ஆகிக்கிட்டு இருக்குது. அது வந்து ஒமேகா. அந்த ஆக்சிஸே அந்த இமேஜினரி பெர்பெண்டிகுலர் லைனுக்கு ஒரு பர்டிகுலர் ரேடியஸில் சுற்றுது பாருங்கள். எஸ், அந்த இதுதான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தட் இஸ் ஒமேகா பி. அதில் நமக்கு 2 இருக்குது. ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தட் இஸ் நத்திங் பட் த லென்த். அதை தான் நம்ம இங்கே ரேடியஸ் அப்படின்னு நம்ம வச்சுருக்கிறோம். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வி, தட் இஸ் நத்திங் பட் த லீனியர் வெலாசிட்டி. ஓகே, நம்ம இந்த கேஸில் என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஏர்க்ராஃப்ட் ப்ராப்ளம். அதனால் லீனியர் வெலாசிட்டி ஆஃப் த ஏரோப்ளைன் அண்ட் தென் ஆர் இஸ் நத்திங் பட் ரேடியஸ் ஆஃப் கர்வேச்சர். சரிங்களா? ரைட். இப்போ இந்த ப்ராப்ளம் நோட் பண்ணிக்கோங்க. An aeroplane makes a complete half circle of 50 meters radius towards left when flying at 200 km per hour. The rotary engine and the propeller of the plane has a mass of 400 kg and a radius of gyration of 0.3 meter. The engine rotates at 2400 rpm clockwise when viewed from the rear. And find the gyroscopic couple on the aircraft and state its effect. இப்போது என்னென்ன கிவன் கொடுத்துருக்குறாங்களோ அதை நோட் பண்ணி எழுதிக்கோங்க. ரேடியஸ் கொடுத்துருக்குறாங்க பாருங்கள் 50 மீட்டர்ஸ் அண்ட் தென் வெலாசிட்டி கொடுத்துருக்குறாங்க, தட் இஸ் இன் 200 km/h. அதையும் என்ன பண்ணிக்கோங்க, மீட்டர் பை செகண்டுக்கு மாற்றிக்கோங்க. கிலோமீட்டரை மீட்டராக மாற்றணும்னா இன்ட்டு 1000 போடுங்க. ஹவரை செகண்டாக மாற்றணும்னா 3600. ஓகே, 60 × 60 போட்டிங்கன்னா 3600. அதை அப்படியே கன்வெர்ட் பண்ணிங்கன்னா கடைசியில் வெலாசிட்டி இஸ் ஈக்குவல் டு 55.6 மீட்டர் பை செகண்டுன்னு வரும். அதுக்கடுத்து மாஸ் ஆஃப் திஸ் பிளேன் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 400 kg கொடுத்துருக்குறாங்க. அண்ட் தென் ரேடியஸ் ஆஃப் கைரேஷன் 0.3 மீட்டர். ஆர்பிஎம் ஆஃப் த இன்ஜின் பார்த்தீங்கன்னா 2400 RPM. அப்புறம் ரொட்டேஷன் வந்து கிளாக் வைஸ். எங்கேருந்து பார்க்குறோம், ரியர்லேருந்து பார்க்குறோம். இது நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து இப்போ நம்ம ஃபார்முலாவுக்கு வரலாம். ஆல்ரெடி நம்ம இந்த 3 ஃபார்முலா தான், ரொம்ப ஈஸியான கொஷின் தான் இது. C is equal to I ஒமேகா P. ஃபஸ்ட் நம்ம I கண்டுபிடிச்சிடலாம். I is equal to mk². M வந்து 400, K வந்து 0.3 ஸ்கொயர் போடுறீங்க, ஆன்சர் கிடச்சிருச்சு. ஓகே, ஸோ kg மீட்டர் ஸ்கொயர் 36 கண்டிப்பாக வந்திருக்கும் எல்லாத்துக்கும். ஒமேகா வேணும் நமக்கு. ஒமேகா இஸ் ஈக்குவல் டு 2/n/60. n வந்து 2400 சப்ஸ்டிடியூட் பண்ணிங்க அப்படின்னா 251 ரேடியன் பை செகண்ட். அடுத்து ஒமேகா பி நம்ம கண்டுபிடிக்கணும். ஒமேகா பி இப்போ தான் நம்ம என்னென்னு பார்த்தோம். என்ன அப்படின்னா, அந்த ஆப்ஜெக்ட் அதோடைய பர்டிகுலர் இமேஜினரி ஆக்சிஸை பொறுத்து, அந்த வெர்டிக்கல் ஆக்சிஸை பொறுத்து ஒரு ஆங்குலர் வெலாசிட்டியில் இருக்குது. ரைட். ஸோ தட் இஸ் நத்திங் பட் V/R. ரைட். ஸோ V எவ்வளோ கொடுத்துருக்குறாங்கன்னு பாருங்கள். இப்போ தான் நம்ம கன்வெர்ட் பண்ணி எழுதணும். 55.6 மீட்டர் பை செகண்ட் டிவைடட் பை ரேடியஸ். ஓகே, இது சால்வ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 1.11 வரும். தட் இஸ் நத்திங் பட் இந்த யூனிட்ஸ் ஆஃப் ரேடியன் பை செகண்டில் தான் இருக்குது. அதுக்கடுத்து சியில் கண்டுபிடிக்க போகிறீங்க. C is equal to I ஒமேகா P. எல்லாத்தையும் சப்ஸ்டியூட் பண்ணி மல்டிப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் வந்துடும். ரைட். ஸோ தட் இஸ் 10.046 கிலோநியூட்டன் மீட்டர். ரைட். இப்போ நம்ம அடுத்த கேஸுக்கு வரலாம். கைரோஸ்கோபிக் கப்பலுடைய எஃபெக்ட் என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. சரிங்களா? இதில் நீங்கள் மெயினாக பார்க்க வேண்டியது கிளாக் வைஸில் ரொட்டேட் ஆகுது. அதுக்கப்புறம் ஏரோப்ளைன் வந்து லெஃப்ட் சைடில் திரும்புது. பின்னாடி இருந்து பார்க்குறீங்க. அப்போ என்ன ஆகும், அந்த கிளாக் வைஸ் ரொட்டேஷன் லெஃப்ட் சைடில் நோஸை என்ன பண்ணிடும், லிஃப்ட் பண்ணிடும். அவ்வளோதான். நோஸ் லிஃப்ட் ஆச்சுன்னா ஆப்வியஸ்லி டெயில் என்ன ஆகும், மூவ் டுவர்ட்ஸ் டவுன்வர்ட்ஸ். ஐ ஹோப் உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் வந்து ரொம்ப ஈஸியாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். தேங்க்யூ. தேங்க்ஸ் ஃபார் லேர்னிங் ஹியர். யூ கேன்.